ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா எல்இடி லைட்டை பற்றி பார்க்க போகிறோம். அன்பாக்சிங் எல்இடி. இது வந்து 50 வாட்ஸ் லைட்டு. லைட் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக ஒரு வெளிச்சம் தேவைப்படுதுன்னா இந்த லைட் யூஸ் பண்ணிக்கலாம். பெரும்பாலும் ப்ளே கிரவுண்டு அதுமாரி ஸ்டேடியம்லலாம் இதுமாரி லைட் யூஸ் பண்ணுவாங்க. எம்ஆர்பி வந்து 2000 வரும். வாரண்ட்டி வரும். வாரண்ட்டி கொடுக்காங்க, 2 இயர் வாரண்ட்டி கொடுக்காங்க. இது ஒரு பிராண்டு. ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டிப் தான், வித் வாட்டர் ப்ரூஃபோட வருது. இது 100 வாட்ஸ் எல்இடி பல்ப். எல்லாமே எல்இடி தான் உங்களுக்கு. எம்ஆர்பி வந்து 3000 ருபீஸில் போடுற எம்ஆர்பி. இந்த எல்இடி தான். இது எப்படி ஃபிட் பண்ணுவாங்கன்னா, அந்த சைடில் வந்து கிளாம்ப் கொடுத்துருக்காங்க. சைடில் எல் டைப், இந்த சைடில் கொடுத்துருக்காங்க. அந்த எல் டைப் அந்த ஹோல் போட்டு ஸ்க்ரூ போட்டு ஏற்றுற மாதிரி இருக்கும். அதுபோக இதில் வந்து 3 ஒயர், 3 கோர் ஒயர் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு எர்த் வரும், ஒரு ஃபேஸ் நியூட்ரல் வரும். 100 வாட்ஸில் எல்இடி. கடைக்கெலாம் வந்து கடைக்கு வந்து வெளிச்சம் ஃப்ரெண்டில் தேவைன்னா இதுமாரி லைட் வாங்கி மாட்டிக்கலாம். இது 200 வாட்ஸு. எம்ஆர்பி வந்து 6500 வருது. ஸோ எம்ஆர்பி வந்து 6000 கிட்ட வரும்னு வைங்க. இது 200 வாட்ஸ். இதேமாரி தான் ஃப்ரெண்ட்ஸ். 3 கோர் ஒயர் வருது. ஃபேஸ் நியூட்ரல் மட்டும் யூஸ் பண்ணிக்கணும். எடுத்து வந்து டெமி பண்ணிடலாம். ஸ்ட்ரிப்பரில் உள்ள ஸ்ட்ரிப்பு ப்ளஸ் மைனஸ் அதுமாரி தான் இருக்குது. வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.